ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி கழிச்சு இப்பதான் வீடியோ போடுறோம். அந்த வீடியோ கூட ஒரு மாசான வீடியோவா போடுறோம். நம்ம பேஜ்ல ஃபர்ஸ்ட் டைம் காஞ்சி காட்டன் saree இன்ட்ரோடியூஸ் பண்றோம். ரொம்பவே அழகா இருக்கு. கட்டியிருக்க எனக்கே வந்து ரொம்ப ஃபீல் வந்து ரொம்ப ஒரு குட் ஃபீலா கொடுக்குது. ஸோ இது வந்து நான் ஃப்ளீட்டே எடுக்கல, சும்மா ஜஸ்ட் இப்படி கையிலேயே நான் இந்த ஃப்ளீட் அதாவது அயன் பண்ணவே கிடையாது. கையில எடுத்து இப்படி பண்ணதுக்கே அவ்வளோ அழகா ஃப்ளீட்ஸ் எல்லாம் நிக்குது. ஒரு பார்க்கும் போதே பாருங்களேன், ஒரு ரிச் லுக் கொடுக்குது இல்லையா? ஒரு பட்டு புடவைக்கு நிக்கிறா இந்த ரிச் லுக் கொடுக்குது. நான் பிளவுஸும் வந்து அழகா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். இதுல கலர்ஸ் பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால நான் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கேன். வேணும்ன்றவங்க உங்க ஆர்டர் குயிக்கா பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் செலக்டட் கலரா தான் கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு கலருமே அவ்வளவு ஒரு அழகான கலர். ரெட்டப்பட்டா பார்டர்ல ரொம்பவே அழகா இருக்கக்கூடிய இந்த காஞ்சி காட்டன் வித் பிளவுஸோட ஜஸ்ட் 899 தான் நம்ம கொடுக்க போறோம். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லயும் நான் வந்து உங்களுக்கு கலர் ஷேர் பண்றேன். தேங்க்யூ.